அப்படியே எல்லாரும் இப்போ கவர் பண்ணு, பேசாதீங்க. பிடிவாமா ஏய் பேனர் ஈத்து போடுறா. இப்போ என்னடு பாருங்கள், இது வந்து இந்தியாவில் வந்து தமிழ்நாடு திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஆரடி தாலுகாவை சேர்ந்த விண்ணமான கிராமத்தில் நான் தண்டுமாரி கோயிலாண்ட 1000 கண்ணுக்கு வச்சுக்கிறோம். சுற்றி இந்த புளியங்கோட்டை தான் இது எல்லாத்துலையும் வைக்கிறதுக்கு நான் ரெடி பண்ணிக்கிறோம். இந்த டெஸ்ட்டு டெஸ்ட் மூலிமா நம்ம டாக்டரு இவங்கெல்லாம் வந்து எல்லாம் வந்து கூட வந்து இளைஞர்கள்லாம் எல்லாம் படிக்கிற பசங்கள்லாம் துணை போடுறாங்க. இதேமாதிரி வந்து உலகத்தில் எல்லாத்துலேயும் வைக்கணும். அதே போல் வந்து எல்லா இடத்துலையும் என்ன புது இடத்துல அதை வந்து கோயில் இடத்துல யார் ஆக்கிரமிக்கிற அந்த இடத்துலாம் வந்து வச்சா இயற்கை வந்து வளம் பெறும். அதே போல் வந்து மழை பெய்யும். அதனால் வந்து இது புளியங்கோட்டை வைங்க. இது வந்து எல்லாம் வச்சிங்கன்னா வந்து இளைஞர்கள்லாம் எல்லாம் சேர்ந்து வச்சிங்கன்னா இது வந்து நம்ம இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, உலகத்துக்கே பெருமை. அதே வந்து பசும்புரிச்சி பெருக்கும். அதே போல் மழை பெருக்கும். இது அதாவது காற்று மாசுபடுறதெல்லாம் தடுக்கும். அதே போல் வந்து வேப்ப மரமும் வைக்கணும். இப்போ வந்து புளியங்கோட்டை வச்சுக்கிறோம், வேப்ப மரம் இருக்கும். இதே போல் எல்லோரும் வைக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.